ராணிப்பேட்டை கலெக்டர் ஆபீஸ்ல விஷயமா கலைமகன் சார் வந்திருக்காரு. இந்த டைம்ல ஒரு பெரியவர் பெட்டிஷன் கொடுக்க முடியாம கஷ்டப்பட்டிருக்காரு. கிட்ட போய் விசாரிச்சு பார்த்ததுல விவசாய இடத்துக்கு 6000 ரூபாய் வராம இருந்தது. நம்பரை மாத்தி மாத்தி எழுதுனனால கலைமகன் சார் கைப்பட மனு எழுதி ஆபீஸ்ல எடுத்துட்டு போய் கொடுத்திருக்காரு. இந்த மாதிரி சோசியல் மீடியா சைட்லயும் நிறைய ஹெல்ப் பண்ணிட்டு இருக்காரு. யார் மட்டும் இல்லாம அவங்க கூட இருக்கிற டீம்ல இருக்கிற எல்லாருமே ஹெல்ப் பண்ணிட்டு இருக்காங்க. அவர்கிட்ட பேசினதுல விவசாய லேண்ட் கொஞ்சம் பிரச்சனையா இருக்குன்ற மாதிரி சொன்னாரு. முடிஞ்ச ஹெல்ப்பை நாங்களும் பண்ணிருக்கோம். வந்த வேலையை கூட விட்டுட்டு வயசானவருக்காக மறுபடியும் மனு எழுதி கொடுத்திருக்காரு. சேனல்ல நிறைய பேர் பாக்குறீங்க, ஆனா சப்ஸ்கிரைப் பண்ணவே மாட்டேங்கிறீங்க. சோ சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஃபியூச்சர்ல அனைத்து மக்கள் சக்தி இயக்கம் பயங்கரமா டெவலப் ஆக உங்களோட சப்போர்ட் கண்டிப்பா வேணும். இந்த வாட்டி எம்எல்ஏக்கு நிக்க போறாரு. சோ உங்களோட சப்போர்ட் கண்டிப்பா கொடுங்க. ஸ்கிரீன்ல தெரியுற நம்பருக்கு 1 ரூபாவா இருந்தாலும் கொடுங்க. கண்டிப்பா மக்களுக்கு போய் சேரட்டும். பெரியவர் சந்தோஷமா வீட்டுக்கு போயிருக்காரு.